கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 23வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நாளில ஏசப்பா கூட சொல்றாங்க, நமக்கு அவர் என்ன பண்றாரா, மேய்ப்பராய் இருக்கிறாராம். அவரை நம்புகிற ஜனங்கள் அவர் என்ன பண்றாராம், ஒருபோது அவர் தாழ்ச்சியட விடவே மாட்டாரா. அப்படியா நமக்கோட வேதத்துல பார்க்கிறோம். தானியேல் பாருங்க, சிங்க கெபியில போட்ட உடனே சிங்கங்களின் வாய்களை கட்டி வைக்க நம்முடைய தேவன் வல்லவராயிருந்தாரா. அவர் ஒருபோது அந்த இடத்துல அவர் என்ன பண்ணாரா, வெக்கப்பட்டு போகவே விடல. அந்த ஜனங்கள் மத்தியில ஏசப்பா தானியேல பாருங்க தாழ்ச்சியட விடல. ஏசப்பா நம்மளை இது போல நமக்கு கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறாரா. நம்ம அவர் தகப்பனு தாயி மேய்ப்பரா இருக்கிற வேலையில் நம்மள என்ன பண்ணுவாரா, ஒருபோது தாழ்ச்சி அடைய விட மாட்டாரா. தானியேல பாருங்க, இந்த இடத்துல அவர் சிங்க கபியில போட்டாலும் அவரோட கூட இருந்து அந்த இடத்துல வெக்கப்பட்டு போகாதபடி தாழ்ச்சியட விடவில்லை. பிரியமானவர்களே, அது போல நம்மளையே ஏசப்பா அவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேய்ப்பராக கூட இருப்பாராம். நம்ம இந்த வசனத்துக்காக யாவரும் தலைகளை தாழ்த்தி என்னோடு கூட இணைந்து ஒருமனப்பட்டு நம்ம செபிக்கலாமா? என் அன்பின் பரிசுத்த பரலோக தகப்பனே, அப்பா, நீங்க எங்களுக்கு மேய்ப்பரா இருக்கிறோமுடைய தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. எங்களை ஒருபோது நீ தாழ்ச்சியடை விடமாட்டேங்க தகப்பனே. இந்த வேலையில உம்முடைய சமூகத்துல தகப்பனே, உம்மை நம்புகிற ஒரு பிள்ளைகளை ஏசப்பா நீங்க கைவிடாதபடி அப்பா, நீங்க மேய்ப்பராய் தகப்பனாய் தாயா சிநேகிதனாய் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்துகிற தெய்வமே, இந்த வேலையில ஏசப்பா அந்த நாளில தகப்பனே என்னோடு இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அப்பா நீர் மேய்ப்பராய் கூட இருந்து நீர் வழி நடத்துங்க என்று செபிக்கிறப்பா. ஒரு நாள் தகப்பனே பிள்ளைகளை அப்பா வெக்கப்பட்டு போகாதபடி தாழ்ச்சியோட விடாதபடி என் தேவன் நீர் கூட இருந்து வழி நடத்துங்க என்று செபிக்கிறப்பா. இம்மட்டு உதவின எபினேசர் தாமே அப்பா, இனிமேலும் நீர் பிள்ளைகளோடு கூட இருங்க ஏசப்பா. நீரே வழி நடத்துங்கப்பா. என் ஆவியானவர் அப்பா நீர் பலப்படுத்தி வழி நடத்துங்க என்று இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.